ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது பச்சை பயிறு பிரியாணி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் வித்தவுட் போரிங் சமையல். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் பச்சை பயிறு எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ரைஸ் குக்கரில் 2 ஸ்பூன் நெய், 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். இதை அப்படியே நீங்கள் குக்கர்லேயும் செஞ்சுக்கலாம். நல்ல சூடான பின்னால் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, சோம்பு சேர்த்து பொரிய விடணும். நல்ல பொரிஞ்ச பின்னால் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு சேர்த்துக்கலாம். இதோட வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதில் எதுவுமே அரைக்க தேவையில்லை. எல்லாமே டக்குன்னு இருக்கிற பொருட்களை எடுத்து ஈஸியாக செய்கிற மாதிரியான ஒரு டிஷ்ஷு. எல்லாருமே ஈஸியாக செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிடலாம். வெங்காயம், இஞ்சி எல்லாம் வதங்கின பின்னால் இதில் கொஞ்சமாக கறிவேப்பிலை, மல்லித்தழை, புதினா தலையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போ 3 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அரிசியும் பருப்பையும் ஊற வச்சுருந்தோம்ல, அதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சுருங்க. இடையா கிளறிக்கலாம். அப்போ தான் அடியில் பிடிக்காமல் இருக்கும். ஒரு தயிர் பச்சடி வச்சே இந்த சாதத்தை சாப்பிட்றலாம். சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போது இதில் அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும். இன்னும் கொஞ்ச நேரம் மூடி. இப்போது தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடும். பாருங்கள், நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ இதில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா பரப்புன மாதிரி எல்லா இடத்துலையும் தடவி மூடி வச்சுட்டு ரைஸ் குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு வார்ம் மோடில் வச்சுடுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உதிராக பச்சை பயிறு பிரியாணி ரெடி ஆயிடுச்சுன்னு. குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த டிஷ்ஷை ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க.